டீ கடையில 7:30 மணிக்கு பார்ப்போம். எப்பவுமே ஆளுக்கு ஒரு 50 ரூபா செலவாகும். ஒரு 3 பேர் இருந்தோம்னா அந்த இடத்துல நாங்க 3 பேர் 4 பேர் கூடி எங்களால அரசியல் பேச முடியும், காதல் பேச முடியும், சினிமா பேச முடியும், எல்லா விஷயத்தையுமே நாங்க பேசுவோம். குறைந்த செலவுல ஒரு ஒன்று கூடலுக்கான வழி, ஒரு சோசியல் சர்க்கிளே அது பில்ட் பண்ணுது. இட் இஸ் நாட் ஜஸ்ட் டீ. டீ கோப்பையை கையில வச்சிட்டு இருக்கும்போது தனிமை நிச்சயமாக குறையுதுன்னு நான் உறுதியா நம்புறேன். தனியா கூட இருக்கலாம், இந்த ஊர்ல வேங்கறங்க வந்திருக்கலாம், ஆனா ஒரு கையில ஒரு கோப்பையை வச்சிருக்கும் போது நான் அந்த தருணத்தில் நான் தனியன் இல்லை. அது தரக்கூடிய ஒரு வாம், அல்லது அது தரக்கூடிய ஒரு நெருக்கம், அது தரக்கூடிய ஒரு விதமான ஒரு தனிமை உணர்வுக்கு எதிரான ஒன்று என்பது வேறொன்று தான் நம்புறேன். துயரத்தை ஒரு தேநீர் எப்படி துடைத்தது? அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு லேசான இளம் சூடுனோடு இருக்கு. கூடுதலும் இல்ல, குறைச்சலும் இல்ல. அது இப்படி கையில பிடிச்சு அது தரக்கூடிய அரவணைப்பு, அல்லது அது அந்த சமயத்தில் நம்மளுக்கு தரக்கூடிய பலம் என்பது வேறு. தனியன் இல்லை என்பதுதான் அத்தருணத்தில் நான் உணரக்கூடிய வாக்கியம். டீ கடையில 7:30 மணிக்கு பார்ப்போம். எப்பவுமே ஆளுக்கு